प्रदुश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। नमः ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भासात्य देवदारिणे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா பண்ணீங்க. ஓகே, சரி, இப்ப நாம நான் ஒரு சின்ன மங்களாச்சரணம் பண்ணிட்டு ஆரம்பிச்சலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே, ஓம் சத்ய. ஹரே கிருஷ்ணா. வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம், பார்ப்போம், கொஞ்ச நேரம் பார்ப்போம், நம்ம கிளாஸ் போயிட்டே இருக்கோம். நீங்க இப்ப அத்தியாயம் 14 ஜட இயற்கையின் குணங்கள், அதாவது குணச்சித்திர விபாக யோகம், ஞான யோகத்துல 2வது அத்தியாயம். ரொம்ப சிறப்பான அத்தியாயம் இது. நம்ம எப்படி செயல்படுறோம், நம்ம என்ன மாதிரி குணங்கள் இருக்கு, எந்த இடத்துல நாம இந்த குணங்களை நாம நம்மளை ஆட்கொள்ளுது அப்படிலாம் இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப விரிவா நம்ம கொடுக்குறாரு. நேற்று நம்ம பார்த்த 24 மூலக்கூறுகள், அந்த மூலக்கூறுகளை பிரதானமா உள்ளது இந்த குணங்கள் தான். இந்த குணங்கள் எப்படி செயல்படுதுன்றதையும் நம்ம விரிவா இதுல பார்க்க போறோம். இந்த குணத்துல இருக்கும்போது நாம என்ன மாதிரி செயல்படுவோம், எதெல்லாம் நம்ம இப்ப நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் சாதாரணமா புக்கு படிப்பார். புக்ஸ் படிக்கணும்னா எப்படின்னா, புத்தகம் படிக்கிறது சில பேர் சுயசரிதை படிப்பாங்க, சில பேர் திகில் நாவல்லாம் படிப்பாங்க, சில பேர் தேவையில்லாத விஷயங்கள்லாம் அதை புக் எடுத்து படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி புத்தகம்லாம் படிக்கிற ஆர சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குணத்துக்கு தகுந்த மாதிரி வரும். அந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரியும் அந்த புக்கை அவங்க படிப்பாங்க. இதெல்லாம் இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் நம்ம விரிவா கொடுக்க போறாரு. அவங்க சாப்பிட்ற விஷயங்கள், அந்த குணத்துல இருந்து அவங்க எப்படி செயல்படுவாங்க, அதே குணத்துல இருந்து இறந்தாங்கன்னா எங்க போய் சேருவாங்க, அதெல்லாம் இதுல கொடுக்க போறாரு இல்லைங்களா? ஏன்னா இது இந்த உடலோட சம்பந்தப்பட்டதுதான் இந்த குணங்கள். ஆனா இந்த குணத்துல இருக்கக்கூடாதுன்னு பகவான் சொல்றாரு. இந்த முக்குணங்களும் இருக்கக்கூடாதுன்றாரு. இந்த முக்குணங்கள் சொல்லும்போது இந்த முக்குணங்களுக்கு அதிபதி யாரும் பண்ண துர்கா தாய் தான், மாயா தான், மாயாதேவி. இந்த 3 மாயா, சத்துவகுணம், ரசோகுணம், தமோ குணம், இந்த 3 மாயாவும் தான் நம்மள இந்த செயல் உண்டாக்குறாங்க. அது ஏன் உண்டாக்குறாங்க, எதனால உண்டாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது நம்மளாலதான், அவங்க கிடையாது, நம்ம தான். அது நம்ம செயல்பாடு வைக்கிறோம், அவங்க அதை முழுமை பண்ணி வைக்கிறாங்க, அவ்வளவுதான். அதை பத்தி ரொம்ப அழகா இந்த அத்தியாயத்துல பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. நேத்து நாம என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துடலாம். அர்ஜுனா 6 விதமான கேள்வி கேட்கிறார். உடல்னா என்ன, அந்த உடலுக்குள்ள ஆள்பவன் யார், அந்த உடலுக்கும் நமக்குள்ள என்ன என்ன விஞ்ஞானம் இருக்கு, என்ன ஞானம் இருக்கு, இதெல்லாம் பத்தி ரொம்ப அழகா 6 விதமான கேள்வி கேட்டார். அது பகவான் இந்த உடலுக்கும் உடல் அதிபதியும் யாருன்றது ரொம்ப அழகா 2ல இருந்து 7வது பதம் வரைக்கும் கொடுக்குறார். 8ல இருந்து பாத்தீங்கன்னா 12வது பதம் வரைக்கும் அறிவின் பெறுவதற்கான செயல்முறை என்ன அப்படின்னு கொடுக்குறார். நேயத்தை பத்தி கொடுக்குறார் 13ல இருந்து 19 வரைக்கும். இந்த பிரகிருதி, அனுபவிப்பாளர் புருஷா மற்றும் யூனியன், இதை பத்தி இந்த பிரபஞ்சத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லிக் கொடுக்குறாரு. 20ல இருந்து 26 வரைக்கும் நம்ம படிச்சோம். அறிவின் பார்வை, அதாவது அறிவின் ஞான சுகி, அந்த ஞான சுகியை பத்தி நம்ம 27ல இருந்து 35வது பதம் வரைக்கும் நம்ம இதை பார்க்க போறோம். இன்னைக்கு 14வது அத்தியாயம். இந்த 14வது அத்தியாயம் ஞான யோகத்துல 2வது அத்தியாயம். ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல நம்ம வந்திருக்கோம். இந்த அத்தியாயம் யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி மிஸ் பண்ணவங்க கண்டிப்பா யூடியூப்ல பாருங்க, ரொம்ப நல்லது. இது நிறைய விஷயங்கள் இதுல பகவான் கொடுக்குறாரு. குணங்களோட நிபந்தனைகள் அப்படின்னு பார்க்கணும். அதோட குணம், அதோட குணத்தோட பண்பு என்ன, அது நிலை என்ன அப்படின்றதையும் 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் விரிவா பார்க்க போறோம். குண அதிசயங்கள், அந்த குணத்தோட தன்மைகள் ஏத்த மாதிரி செயல் எப்படி இருக்கும், அதே மாதிரி அவரு இறந்தா எங்க போய் சேர்றாரு அப்படின்றதையும் பார்க்க போறோம்.
அது 14ல இருந்து 18வது பதம் வரைக்கும் நம்ம அதை பார்க்க போறோம். 10ல இருந்து அந்த குணத்தோட அது அதாவது அதோட செயல்பாடு எப்படி இருக்கும், அந்த குணத்தோட தன்மைகள் எப்படி இருக்கும்ன்றது 10ல இருந்து 13வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். முறைகள் மாறுதல். இந்த 3 குணங்களுக்கும் எப்பவுமே ஒரு போட்டி இருந்துகிட்டே இருக்கும். நல்லவன், கெட்டவன், ரொம்ப கெட்டவன், சொன்னா கேடு கெட்டவன் சொல்லலாம். இந்த 3 குணத்தை உள்ளவங்க. அந்த 3 குணத்துக்கும் நல்லவனா இருக்கிறவன் திடீர்னு வந்து ரொம்ப கெட்டவனா ஆயிடுவான், கெட்டவனா இருக்கும் திடீர்னு நல்லவனா ஆடுவான். இந்த மாதிரி இந்த போட்டிகள் இருந்துகிட்டே இருக்கும் இந்த குணங்களுக்குள்ள. அந்த மாற்றுதல் அதை பத்தி நம்ம ஒரு 19ல இருந்து 27வது பதம் வரைக்கும் பகவான் ரொம்ப அழகா விரிவா நம்ம கொடுத்தார். அதையும் பார்ப்போம். இப்ப முதல் பதத்திலே பகவான் வந்து விளக்கம் கொடுக்கிறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூய பிரவிக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்மா முனயः சர்வே பராம் சித்திம் இதோ கதாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க புருஷோத்தரமான முழுமுகளை கூறினார். எல்லா குணங்களுக்கும் உயர்தரமான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீக பக்குவ நிலை அடைந்துள்ளனர். இந்த பதம் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நிறைய நமக்கு ஞானத்தை பகவான் கொடுத்திருக்கிறார். அதாவது பக்தி யோகத்துல 7ல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தி கொடுத்துக்கிறார், கர்ம யோகத்தை கொடுத்துக்கிறார், ஞான யோகத்தையும் கொடுத்துக்கிறார், ராஜயோகத்தையும் கொடுத்துக்கிறார். இந்த 4 விதமான குணங்களும் நமக்கு எப்படி செயல்படணுன்றது அதையும் கொடுத்தார். இனி இந்த அத்தியாயத்துல கொடுக்க போற ஞானம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உயர்தரமான ஞானம் இது. ஏன்னா ரொம்ப வாழ்க்கைக்கு இம்பார்ட்டன்ட். நேற்று படிச்ச 24 மூலக்கூறுகள்ல இதுவும் ஒண்ணு. இது வந்து பிரதானமா வந்து இருக்கக்கூடாதுன்றார். அப்படி நாம இருக்கக்கூடாது, பட் இருந்தாலும் நாம இந்த பௌதியத்துல இருக்கனால இந்த குணத்துல நாம இருப்போம், நம்ம செயல்படுவோம். அது எந்த இடத்துல நாம செயல்படுறோன்றதுதான் இப்ப பகவான் இந்த ஞானத்தோட நம்ம கொடுக்க போறார். அதை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த 3வது ஸ்லோகம் வரைக்கும் கண்டினியூவா இதுதான் சொல்ல போறார். 4 வரைக்கும் சொல்லுவார். 5 பிறகுதான் இந்த குணத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்க போறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து இடையில தான் பேசுவார். இது ஃபுல்லா இந்த அத்தியாயில பகவான் தான் பேசிட்டு இருக்க போறார். ஒரு 2 இடத்துல மட்டும்தான் அர்ஜுனன் பேசுவார். மற்ற இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே பகவான் தான் இந்த ஸ்லோகம். 2வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாதர்மியம் ஆகதாக சர்கே பீனோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஞானத்தை நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போதோ தொல்லையுறுவதே இல்லை என்றார். இப்ப கடைசியா சொன்ன வாக்கியம் பாருங்க. நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போதோ பிறப்பதோ பிரளயத்தின் போதோ தொல்லையுறுவதே இல்லை என்றார். இந்த ஞானத்தை உணர்ந்துட்டான்னு நினைச்சுங்களேன், இன்னைக்கு இந்த அத்தியாயத்தை கொடுக்குற ஞானத்தை நம்ம உணர்ந்துட்டு நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடும். நம்ம செயல செய்யும் போது பாத்தீங்கன்னா பிறப்பு இருப்பே நமக்கு கிடையாது. இப்போ இந்த பிரளயம் ஆகுது, பகவான் இந்த லோகத்தை அழிக்கிறார், அப்போ நமக்கு அழிவு கிடையாது, உடலுக்கும் அழிப்பு கிடையாது, ஆத்மாக்கும் அழிவு கிடையாது. நம்ம பகவான் கிட்ட போகும்போது என்ன அந்த உடலோட போக மாட்டோம், ஆத்மா மட்டும் தான் போக போகுது. அப்ப ஆத்மா வந்து பகவான் கிட்ட அங்க போயிடும், அங்க போய் சேவை மனப்பான்மையோட செய்யும் இல்லைங்களா? சரி, இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறார் இந்த ஞானத்தை பகிர்ந்து போகும்போது. இப்ப நம்ம 4வது பதம் பாருங்க, என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தே சம்பவந்திர்யாக தாசாம் பிரம்ம மஹத்யோனிர் அகம் பீஜ பிரதப்பிதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகிறது. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இது 7லயும் 8லயும் சொல்லியிருக்காரு. 7லயே பாத்தீங்கன்னா பகவான் வந்து இதை சொல்றாரு. அதே 5லயும் 5வது அத்தியாயத்திலையும், அதாவது பாட்டனுக்கு பாட்டன் அப்படின்றது நமக்கு நிறைய விஷயத்துல நிறைய ஸ்லோகத்துல பகவான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு இல்லைங்களா? இதுல என்ன திருப்பி என்ன சொல்றாரு பாருங்க. உயிரினங்கள் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகிறது, எல்லா உயிரினங்களும் அப்படின்ற. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருடைய இதயத்திலேயும் பரமாத்மா இருக்கிறார். நம்ம மனித பிறவி மாத்திரம் இல்லை, 84 லட்சம் உயிர் வாழ் இதயத்துக்குள்ளும் பரமாத்மா இருக்கிறார். அதாவது கர்மத்துக்கு தகுந்த மாதிரி விலங்குகளுக்கு கர்மா வந்து பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணும், சாப்பிடும் தூங்கும் இனப்பெருக்கம் பண்ணும், சாப்பிடும் தூங்கும் இனப்பெருக்கம் பண்ணும். அது
மாமிசத்தை எடுத்து சாப்பிடும். அதோட செயல்பாடு, அதோட குணாதிசயம் அப்படிதான். அதுக்கெல்லாம் கர்மா கிடையாது. அது ஒரே கர்மான்னா இதுதான். ஆனா நமக்கு வந்து அப்படி கிடையாது இல்லைங்க. நம்ம வந்து பகுத்து பார்க்கிற ஞானம் இருக்கு. ஆனா நிறைய பேர் நம்ம 80% மேல இந்த இந்த மனித பிறவி வந்து பாத்தீங்கன்னா மிருக வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சாப்பிடுறாங்க, நல்லா தூங்குறாங்க, இனப்பெருக்கம் பண்றாங்க. இதுதான் நம்மளது. அதே மாதிரிதான் தவறா எடுத்துக்காதீங்க சொல்றது. ஏன்னா அந்த மாதிரி வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப கூட பாத்தீங்கன்னா நேத்து கூட பாத்தீங்கன்னா டி நகர் இஸ்கான்ல ஒரு சம்பவம் நடந்தது. சத்சங்கத்துல நம்ம இருக்கும்போது அந்த இடத்துல நான் போன கிளாஸ்லயே தான் சொன்னேன். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு காலேஜ் படிக்கிற பையன் வந்து கேட்கிறாரு. அவங்க உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குறிக்கோள் என்ன அப்படின்னு கேட்கிறோம். எல்லாருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும் இல்லையா? உங்க குறிக்கோள் என்ன அப்படின்னு ஒரு காலேஜ் பையன் வந்து சொல்றார். என்னுடைய குறிக்கோள் என்ன, நான் இப்ப படிச்சுட்டு இருக்கேன், இன்னொரு டிகிரி பண்ணணும், நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்றாரு. நல்ல உத்தமமான செயல் அது. ஆனா அது தவறுன்னு சொல்லி நாம சுட்டி காட்டணும். ஏன்னா கரெக்ட் தான், ஒரு வேலை கிடைக்கணும், நல்லா படிச்சுட்டு 2 டிகிரி முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணும், உத்தியோகம் நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும், அது உத்தமமான செயல் தான். ஆனா அது ஒண்ணு மட்டும் இருக்கக்கூடாது இல்லையா? 2 கை தட்டினா தானே ஓசை வரும். அப்போ இன்னொரு கை என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகம். ஆன்மீகமும் இது பௌதீகமும் ஒண்ணா இருக்கணும். அப்பதான் நாம வந்து அடுத்த லெவல் நம்ம போக முடியும். வாழ்க்கையும் வாழ்ந்துகிட்டு பகவானுக்கு தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம அடுத்த தலைமுறை, அடுத்த உடலை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு அந்த தம்பிக்கிட்ட ரொம்ப அழகா நம்ம பக்குவமா நேத்து அது ஒரு சத்சங்கம் எடுத்தோம். அதுல சொல்லும் போது அவர் சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டு அவர் ரொம்ப இனிமேல் நான் கிளாஸ் ரெகுலரா வரேன். சனிக்கிழமைனா கிளாஸ் நம்ம வந்து டி நகர்ல அந்த இஸ்கான்ல போயிருக்கோம். ரொம்ப அழகா வந்து கேட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நமக்கு எல்லாருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். இந்த குறிக்கோளை தீர்மானிக்கிறதே வந்து இந்த குணம் தான். நம்ம செயலால, நம்ம எண்ணத்தால, உடலால, மனதால, உணர்ச்சியால அதை பத்தி விரிவா படிக்கலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 5வது பாதத்துல இருந்து விரிவா படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा सत्वं रजस्तम इति गुणा प्रकृति संपवाः निबध्नन्ति महाबाहो देहे देहिनम् अव्ययम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம் ஆகிய குணங்களுக்கு முக்குணங்கள் ஆனது பலம் பொருந்திய பொய்கள் உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்பொழுது இந்த குணங்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த குணங்கள் இல்லாம இருக்கிறது தான் சுத்த சத்துவம். மொத்தம் 4 குணங்கள் இருக்கு. அந்த சுத்த சத்துவன்றது இதுல எதுவுமே சேராது, தனியா இருக்கும். அது பகவானுடைய உன்னத படைப்பு. அதாவது பாத்தீங்கன்னா அது இந்த உள்ள இருக்கிற ஆத்மா இருக்குல்ல, யோக சக்தி. இந்த யோக சக்தியோட பிரதிபலிப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா சுத்த சத்துவம். ஆனா இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த உடலாலும் மனதாலும் புத்தியாலும் நம்ம செயல்படும் போது இந்த குணங்கள் நமக்குள்ள வந்துடும் பௌதிகத்துல போகும்போது. அதே இது நான் சொன்ன இந்த 6 செயலுமே வந்து 6மே வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்டு செய்யும் போது பாத்தீங்கன்னா அது புனிதம் அடையுது. புத்தியும் சரி, மனதும் சரி, செயலும் சரி. அப்போ எங்க இருந்து ஆரம்பிக்குது, ஏன் இந்த பௌதிகத்துல நம்ம போறோம் அப்படின்றதுதான் இந்த குணங்கள். இப்ப நம்ம அதை பத்தி விரிவா படிப்போம். நம் வாழ்வில வந்து ஒவ்வொரு அம்சங்களையும் பாதிக்கும் குணங்கள் பாருங்க. எங்க நம்ம பாதிப்படைகிறோம் பாத்தீங்கன்னா, இந்த குணங்களால எங்க பாதிப்படைகிறோம் பாத்தீங்கன்னா, எதனால பாதிப்படைகிறோம் அதையும் தெரிஞ்சுக்கணும். தன்மை, நடத்தை, எதிர்நோக்கும் விதம். அதாவது நம்ம எதிர்நோக்கும் விதம் நம்மளோட குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோள் இப்ப தன்மைன்னு சொல்லும் போது நம்ம என்ன மாதிரி தன்மையில இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தொழில் பண்றோம். அந்த தொழில் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு ஏதாவது சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னு நினைச்சுக்கல, ஒரு பணம் நமக்கு வந்து கை விட்டு போகுது, இல்ல ஒரு பொருள் வராம போய் நம்ம நஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு வகையில நம்ம நஷ்டப்படுறோம்னு வச்சுக்கலாம். அப்ப நம்ம குணம் என்ன, நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடும். டென்ஷன் ஆயிட்டு அப்படியே சோகமா வந்துடுறோம் இல்லைங்களா? அது இயற்கையா வரும். அது எல்லாருக்கும் வர்றதுதான். இந்த இடத்துலதான் நாம வந்து நம்ம குணம் மாற ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும். இந்த 3 பேர் இருக்காங்க பாருங்க, வந்துருவாங்க. வந்துட்டு அவங்க பாட்டுன்னு நம்மளை பிடிச்சிட்டு பொம்மலாட்டம் மாதிரி ஆட வச்சிருவாங்க. ஆனா இதெல்லாம் வராதுன்ட்டு யாருமே சொல்ல முடியாது. பிசினஸை பொறுத்த வரைக்கும் யாருமே சொல்ல முடியாது. ஆனா அதே வந்து சுத்த சத்துவத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா, தொழில்ல, வியாபாரத்துல ஏற்றத்தாழ்வு இருக்கும். அது ஏத்த மாதிரி ஸ்டெபிலைஸ் பண்ணி போவாரு சுத்த சத்துவத்துல உள்ளவர்.
ஞானியா இருப்பார் அவர். அதுல வந்து கரை கடந்து போயிருப்பார் அவர். அதனால அவருக்கு எந்த ப்ராப்ளமே வராது. ஏன்னா அவர் வந்து அது விஞ்ஞானமா புரிஞ்சுக்கிட்டாரு அவர். அந்த சுத்த சத்துவத்துல இருக்க அப்படிதான் செயல்படுவாங்க. அதே இந்த சத்துவத்துல இருக்கிறவன் நல்ல குணம் அவனுக்கு, நல்ல சிறப்பா செயலாற்றுறவன் தான், பகவானுக்கு பக்தி கொடுக்கிறவன் தான், உன்னதமான ஆள் அவரு. ஆனா வந்து அந்த குணங்களுக்குள்ள இருக்கிறனால அவரு மாற்றம் ஏற்படுறாரு. அப்ப தன்மைக்கு ஏத்த மாதிரி அந்த நஷ்டம் வந்துடுச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாரு, ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாவே இதுல இருந்து எப்படி மீண்டு வரலான்றது கொஞ்சம் திங்க் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அவரு. அந்த தன்மை இருக்கு, அந்த தன்மைக்கு ஏத்த மாதிரி. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நடத்தை, நம்ம அதாவது மனதை வந்து நண்பனாக்குறோமா இல்ல விரோதி ஆக்குறோமா? விரோதி ஆக்கும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த குணம் நமக்குள்ள வந்துடும். அதே மனதை நண்பனாக்கணும்னு வச்சுங்களேன், இந்த குணங்களே நமக்குள்ள வராது. அப்ப நம்ம யாருமே விரோதி கூட நாம என்ன பண்ணுவோம், நண்பனாக்க தான் முயற்சி பண்ணுவோம். அப்போ இந்த குணங்கள் வராது, இல்லைன்னு நம்ம தப்பிச்சுப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி வாழ்வில் எதிர்நோக்கும் விதம், நம்முடைய குறிக்கோள் என்ன, பகவானுடைய லோகத்துக்கு போறதுதான். அதே உண்மையான பக்தன், பகவத் பக்தர்கள் வந்து அது கூட ஆசைப்பட மாட்டாங்க. சதா நேரமே பகவானை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும், பகவானை பத்தி மையப்படுத்தணும், பகவானு கூட அவர் ஹரிநாமத்தை சொல்லணும். அப்படிதான் வந்து உண்மையான பக்தன், பகவத் பக்தன் நினைப்பான். நம்மளே இப்ப ஆரம்பத்துல இருக்கிறனால, கனிஷ்ட அதிகாரியா இருக்கிறனால நம்ம என்ன பண்ணுவோம், பகவானுடைய லோகத்துக்கு போறத நாம எல்லாருமே வந்து ஆசைப்படுவோம். அது ஒரு வகையான மோக பக்தியா இருக்கலாம். அந்த பக்தியில இருந்து மீண்டு வரும்போது தான் நாம அது மோக பக்தின்னு நம்ம உணரும் போது தான் எப்போ பண்ணுவோம், நம்ம இந்த விஞ்ஞானத்தை உணரும் போது தான் நமக்கு இது மோக பக்தி, இந்த பக்தி கொடுக்க கூடாதுன்னு நம்ம உணர ஆரம்பிப்போம். ஆனா அந்த பக்தி இருந்தா கூட போதும் தான் பகவான் சொல்றாரு. பக்தி இருந்தா கூட போதும். ஏதோ ஒரு பக்தி கொடுக்குறீ இல்லையா, கண்டிப்பா உனக்கு அது புண்ணியம் தான் இல்லைங்களா? அப்புறம் வெவ்வேறு நிலையில் தன்மை பாதிக்கும். வெவ்வேறு நிலையில எப்படி பாதிக்கும்னு பாத்தீங்கன்னா, உடலால, மனதால, உணர்ச்சியால. உடலால செய்யப்படும் போது இப்ப 50 வயசு ஆயிடுச்சுன்னா நாம என்ன ஆகும், உடல்ல நோய் வர ஆரம்பிக்கும், கை கால் வலிக்கும், முடி கொட்ட ஆரம்பிச்சிரும், முடி கலர் மாறிடும், தோல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிரும், கை கால்லாம் ஒரு நடுக்க ஆரம்பிச்சிரும். ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும் இல்லையா 50 வயசுக்கு அப்புறமா இல்லைங்களா? அப்ப நம்ம பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியாது. கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்ததுன்னா இந்த குணம் உள்ள வந்துடும். இந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துடும். ஸோ அந்த உடலாலேயும் அந்த குணத்துக்கு வருது. ஆனா 30 வயசு ஆளுங்களுக்கும் இந்த குணம் ஒரு நிறைய வரும். பண ஆசை இருக்கும், பேராசை நிறைய இருக்கும். அப்போ இந்த சத்துவ ரஜோ குணம் உள்ள வந்துடும் இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சியால நம்ம என்ன மாதிரி உணர்ச்சி அடைகிறோன்றதுதான் முக்கியமான விஷயம். உணர்ச்சி அவ்வளவு ஈஸியா நாம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும். அந்த புலன்கள் மூலியமா எடுத்து படிச்சோம் இல்லைங்களா, அந்த உணர்ச்சியில நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணா நம்ம கண்டிப்பா வந்து முடியும். சரி, இந்த முக்குணங்கள்ல எப்படி அவங்க குடும்பத்தை கொண்டு போறாங்க இந்த 3 குணத்துல உள்ளவங்க அப்படின்னு ஒரு சிம்பிளா ஒரு சின்ன விஷயம் பார்க்கலாம். சத்துவ குணம் சொல்றது நல்ல குணம், ஒரு பிராமண குணம். அது அந்த குணத்துல இருக்கவங்க தன்னுடைய குழந்தைகளை நல்வழியில கொண்டு போவாங்க, வேதத்தை படிக்க வைப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு கான்வென்ட்ல சேர்க்கணும்னு நினைப்பாங்க. அது ஒரு அதாவது நம்ம கலாச்சாரத்தை சம்பந்தப்பட்டு இருக்கணும்னு நினைப்பாங்க. குடும்பத்தை சிக்கனமா ரொம்ப சிம்பிளா கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. அதிகமா பேராசைப்பட மாட்டாங்க. பேராசை இருக்கும், பேராசைன்னா ரொம்ப பெருசாலாம் இருக்காது அவங்களுக்கு. பணம் வேணும், உத்தியோகம் செய்வாங்க, பணத்துக்காக உத்தியோகம் செய்வாங்க. 8 மணி நேரம்னா 8 மணி நேரம் தான் உழைப்பாங்க, அதுக்கு மேல தேவையில்லைன்றுவாங்க. உன் பணம் எனக்கு தேவையில்லை, 8 மணி நேரம் தான் என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னு அந்த அந்த கண்ட்ரோல். ஒரு ரவுண்ட் ஒன்று வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ரொம்ப பேராசைப்பட மாட்டாங்க. அதை சிம்பிளா வச்சு அழகா சிம்பிளா போடுங்க. ரொம்ப கார் வேணும், பங்களா வேணும், அந்த வேணும், ரொம்ப ஆசையே பட மாட்டாங்க. சிம்பிளா போகணும்னு நினைப்பாங்க. இவங்க சத்துவ குணம். இவங்க பகவானுக்கு பாராயணம் பண்ணுவாங்க, வேதம் படிப்பாங்க, உபநேசம் பண்ணுவாங்க. ஒரு பிராமணன் என்ன செய்யறானோ அந்த வேலையெல்லாம் இவங்க செய்வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணம். இதே ரசோகுணத்துல உள்ளவன் பாத்தீங்கன்னா நகர வாழ்க்கை, அதாவது சிட்டிக்குள்ள எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஆடம்பரமா இருக்கும்னு நினைப்பாங்க. நம்ம வீட்டுல எழுத்தாப்புல 2 கார் நிக்கணும்னு நினைப்பாங்க. வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா பாத்ரூம் கூட ஏசி வேணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஆடம்பரமா இருக்கணும். பணம் எனி டைம் எனி டைம் எனி டைம் எனி டைம் பணம் வேணும், பணம் வேணும், பணம் பணம். பணத்துக்கு ஒரு பேச்சு, ஒரு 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 ஆள்கிட்ட போன் பண்றாங்கன்னா பணம், என்னாச்சு அது என்னாச்சு, இந்த மாதிரி நகர வாழ்க்கையில் தான் இருப்பாங்க ரசோ குணத்துக்காரங்க. பேராசையிலே இருப்பாங்க, பணத்துக்காக தான் மேலே மோகமா இருப்பாங்க. செய்த வேலைக்கு அந்த பலன் இல்லாம எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி டைப்ல இருப்பாங்க. தமோ குணத்தோட அந்த ஃபேமிலி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பைத்தியக்காரத்தனமா இருக்கும். எப்ப பார்த்தாலும் புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. குழந்தை இருக்கோ இல்லையோ, குழந்தையும் சரிவர பண்ண மாட்டாங்க, பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க.
எனி டைம் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த குணம் வந்து பாத்தீங்கன்னா தமஸ். அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய புத்தகம் படிக்கிற விஷயங்களை பாத்தீங்கன்னா இவங்க வந்து சத்துவகுணத்துல இருக்கவங்க சுயசரிதை நிறைய படிப்பாங்க. உற்சாகமூட்டம் சுயசரிதை படிப்பாங்க. சுயசரிதைனாலும் அடுத்தவங்களுடைய ஸ்டோரியை படிக்கிறது அது அபத்தம். அது சரியில்லாத விஷயம். ஆனா இதுல இருக்கவங்க படிப்பாங்க. சத்துவகுணத்துல இருக்கவங்க. அதே ரசோகுணத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, அதாவது கற்பனை கதைகள், கற்பனையான உள்ள ஒரு விஞ்ஞான கதைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிப்பாங்க. அதே வந்து தமோ குணத்துல இருக்கவங்க வாழ்க்கைக்கு எதிர்மறையானது, இந்த நாகரிகத்துக்கு எதிர்மறையான புத்தகங்களை படிப்பாங்க. அதே மாதிரி வந்து இவங்க என்ன மாதிரி வேலை செய்வாங்க பாத்தீங்கன்னா, குணத்துல 3 குணத்துல உள்ளவங்க சத்துவ குணத்துல இருக்கவங்க ஒரு டீச்சர் வேலை பார்ப்பாங்க. ரசோ குணத்துல அவங்க பணத்துக்காக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தேனீக்கள் மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க தமோ குணத்துல இருக்கவங்க மது போதையில அதுலயே ஐக்கியமா இருப்பாங்க. சூதாட்டம் ஆடுறது, சிகரெட் பிடிக்கிறது, மதுல வந்து கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் உழைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளவு ஆக்டிவா இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவ குணத்துல வந்து பாத்தீங்கன்னா 4 மணில இருந்து மதியம் வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. சத்துவ குணத்துல உள்ளவங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா காலையில 7:30 எழுந்துப்பாங்க. 3:30 எழுந்துப்பாங்க. 3 மணிலாம் எழுந்துக்கிட்டு அவங்க சுத்தப்படுத்திக்கிட்டு பகவானுக்கு எல்லாத்தையும் பணிவிடெல்லாம் பண்ணிட்டு 4 மணில இருந்து 4 காலையில விடிகாலம் 4ல இருந்து மதியம் வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. அதுக்கு மேல சோம்பல் ஆயிடுவாங்க. அவங்க அந்த அவங்களோட பணி அப்படித்தான் இருக்கும். சத்துவ குணத்துல உள்ளவங்க. அதே ரசோ குணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா மதியத்துக்கு மேலதான் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. மதியத்துக்கு மேலதான். அப்போ பகல் ஃபுல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. காலையில சூரிய உதயம் ஆனா கூட தெரியாது. அவங்க பார்த்து தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த குணம் யாராவது இருக்கு, அந்த மாதிரி யாராவது தூங்கி எழுந்துக்கிறாங்கன்னா கண்டிப்பா அந்த குணம் வந்து ரசோ குணம் வந்துடும். நான் தொழில் சம்பந்தமா பொதுவா சொல்றேன். வேதங்களை சொல்லப்பட்டு சொல்றேன். ஏன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஐடி ஃபீல்ட்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நைட்ல தான் ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அது வேற இது வேற, தவறா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அந்த தொழில் சம்பந்தமா நம்ம இது பண்ணக்கூடாது. இவங்க 8 மணிக்குல இருந்து அதாவது பாத்தீங்கன்னா மதியத்துல இருந்து நைட் 8 மணி வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மத்த நிலையில மந்த நிலையில தான் இருப்பாங்க. அதே மாதிரி தமோ குணத்துக்காரங்க பாத்தீங்கன்னா நைட் 8 மணில தான் அவங்க ஆக்டிவா இருப்பாங்க. காலையில 4 மணி வரைக்கும் விடிகாலை 4 மணி வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. அப்ப நைட்ல ஆக்டிவா இருப்பாங்க எப்படிப்பட்ட ஆளா இருப்பாங்க பாருங்க. சரிங்களா? சோ இது தமோ குணம். இந்த குணத்துல அவங்க செயல்பட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க இந்த மியூசிக் எல்லாம் கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கவங்க வந்து இந்த கர்நாடக சங்கீதம், இந்த மெல்லிசை, இந்த மாதிரி மெலோடி சாங் இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க. அதே தமோ குணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா இந்த கிளப்ல பாடுற டான்ஸ், இந்த மாதிரி பாப், இந்த மாதிரி ஒரு நாகரிகமான அந்த மாதிரி இசை தான் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க, கேட்பாங்க. அதே மாதிரி தமோ குணத்துல இருக்கவங்க கத்திக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன செய்யறாங்க, என்ன பேசுனா அவங்களுக்கே தெரியாது. கொய்யாமையான்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த குணத்துல அந்த மாதிரி சங்கீதம் தான் அவங்க கேட்பாங்க. அதே மாதிரி இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்தெந்த இடத்துக்கு இந்த 3 குணத்துல போவாங்கன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கவங்க இந்த என்ன சொல்றது, பூங்கா, பார்க்கு, அப்புறம் இந்த காட்டுல போய் ஃபாரஸ்ட்ல போய் சுத்தி பார்க்கணும், இந்த மாதிரிலாம் ஆசைப்படுவாங்க. அதே ரசோ குணத்துக்காரங்க வெறித்தனமான நகர வாழ்க்கையில போய் பார்ப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸிபிஷன் போடுவாங்க. 2வது வந்து பாத்தீங்கன்னா அது விஜிபி, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களா இருக்குல்ல, எம்ஜிஎம் இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல அதுல போய் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதே இவங்களுக்கு தமோ குணத்துக்காரங்க வந்துங்கன்னா இந்த கிளப், சீட்டாடுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துக்கு தான் போகணும்னு ஆசைப்படுவாங்க. உணவு பாத்தீங்கன்னா அவங்களுடைய உணவு விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைவானது, சாறு உள்ளது, சைவம் தான் சாப்பிடுவாங்க சத்துவ குணத்தில் உள்ளவங்க. அதே ரசோ குணத்தில் உள்ளவங்க காரஞ்சாரமான சூடான உரப்பானது தான் இவங்க ரொம்ப அதிகமா எடுத்துப்பாங்க. அது ரசோ குணத்துக்காரங்க. அதே வந்து தமோ குணத்துக்காரங்க பாத்தீங்கன்னா தீண்டத்தகாதது, கெட்டு போனது, அழுகியது இதுதான் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி மனநிலை, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், இந்த 3 குணத்தோட நிலை பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கும், ஞானம் இருக்கும். யாருக்கு? சத்துவ குணத்துக்கு. அதே ரசோ குணத்துக்காரருக்கு கோபம் இருக்கும், பேராசை இருக்கும். இவங்களுக்கு வந்து சோம்பேறித்தனமா இருக்கும், மந்தப்பட்ட புத்தியா இருப்பாங்க, ஆன்மீகத்துல முன்னேற்றமே இருக்காது, ஆர்வமே இல்லாம இருப்பாங்க. ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது. சோ இந்த நிலையில இவங்க 3 குணத்துக்காரங்க இருப்பாங்க. நம்ம ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இனி வர ஸ்லோகத்துல ஒண்ணு நாமும் அதுல பத்தி விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 6வது பதம். हरे कृष्णा। तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकम् अनामयम्
சுகசங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாவமற்றவனே, மற்றவருடைய தூய்மையானதான சத்துவ குணம் பிரகாசிக்கப்படுவதாகவும் எல்லா பாவ விலைகளிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைகிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டு உள்ளனர். இது சத்துவ குணம். இவங்க சத்துவ குணத்துல எப்ப நம்ம சொல்லிருக்கோம் பாத்தீங்களா, ரொம்ப அவங்க பிரகாசமா இருப்பாங்க, பிரைட்னஸ் ரொம்ப பிரகாசமா இருப்பாங்க. ஏன்னா அவங்க உடல்ல உள்ள தேஜைகள்லாம் அப்படி இருக்கும், எண்ணங்கள்லாம் நல்லா இருக்கும், நல்லா செயல்படும். இவங்கள்ட்ட ஒரே ஒரு குறைபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, நிறைய வேதம் படிப்பாங்க, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் நிறைய ஆர்வமா இருக்கும், எல்லாமே இருக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா அந்த கர்வம் இருக்கும், ஈகோ இருக்கும் அவங்களுக்கு. காரணம் என்ன பாத்தீங்கன்னா, நிறைய நான் படிச்சிருக்கேன்ப்பா, என்கிட்ட எல்லாம் இந்த பாரு இந்த வேத முனியில இருந்து எல்லாமே எல்லா ஸ்லோகம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாவே அது என்ன ஆகும்? கர்வம் தான். அந்த ஞானத்து தொடர்புனால அவங்க பந்தப்படுறாங்க இல்லைங்களா? இது வேதம், பகவானுடைய என்ன சொல்றது, தேவ ரகசியம் இது. இந்த தேவ ரகசியத்தை ஒரு கடல் மாதிரி இது, நாமெல்லாம் ஒரு கடுகு தான் அது. ஆனா 4 வேதம் படிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு நிற்பாங்க. யாரு? இந்த குணத்துல உள்ளவங்க, சத்துவ குணத்துல, இந்த பிராமண குலத்துல உள்ளவங்க அதுல பந்தப்படுறாங்க. 2வது இன்பம். இப்ப நான் என்ன சொன்னேன், 2 குழந்தை இருக்கு, 3 குழந்தை இருக்கு, ரொம்ப அழகா அவங்களை கான்வென்ட்ல சேர்க்கணும், அதே மாதிரி வேத பாடசாலை சேர்க்கணும், இதெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. இவ்வளவு சம்பாரிச்சா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்படியே குடும்பத்தை சிக்காம கொண்டு போக நினைப்பாங்க. நல்ல குணம் தான், அதுல அவங்க இன்பம் அடைகிறாங்க. இன்பம் அடைஞ்சாவே நாம என்ன பார்க்கணும்னு வச்சுக்கலாம், நமக்கு குணம் மாறிடும். ஆன்மீகத்துல இருக்கும் இன்பத்தை பத்தி கவலைப்படவே மாட்டான். இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் சமநிலையில பார்த்து அப்படி போயிட்டே இருப்பான். அந்த இன்பத்தை உள் வாங்கிக்கிட்டாங்கன்னா அப்போ பந்தப்படுறாங்க இல்லைங்களா? அப்போ ஹாப்பினஸ் வரும். அது எந்த வழியில வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செயலால வரும். எப்படி செயலால வரும்னா, ஆன்மீக சம்பந்தமான இருக்கும் போதுதான் சச்சித்தானந்தமா வரும். அந்த ஆனந்தத்தை எப்படி உணர்வாங்க பாத்தீங்கன்னா, பகவானை நினைச்சு உணர்வாங்க, பகவானை மையப்படுத்தி உணர்வாங்க. ஆனா இந்த குணத்துல உள்ளவங்க உணர மாட்டாங்க. நான் படிச்சேன், நான் பாராயணம் பண்றேன், நான் இந்த பகவத்கீதா கிளாஸ் எடுக்கிறேன், நான் சொல்றதா நீங்க எல்லாம் கேட்கணும், அந்த பக்குவத்துல இருப்பாங்க. இது பகவானுடைய வேத விஞ்ஞானம். இது இந்த விஞ்ஞானத்தை எடுத்து சொல்றதுக்கு ஒரு தகுதி இருக்கு இல்லைங்களா? அந்த தகுதி சொல்றது எப்படி இருக்குமோ, கூடி குறுகி இருக்கணும், ஆணவம் இருக்கக்கூடாது, அகந்தை இருக்கக்கூடாது, தெளிவோடு இருக்கணும். அந்த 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 ஞானம் இருக்கும். ஆனா இந்த குணத்துல உள்ளவங்களுக்கு அது இருக்காது. அதுதான் இங்க சொல்றாரு, இன்பத்தாலும் ஞானத்தாலும் பந்தப்பட்டு உள்ளனர். ஹரே கிருஷ்ணா. 7வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகன் எல்லையற்ற ஆசையிலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தில் காரணத்தினால் உடலை உடைய உயிர்வாடி பௌதீக பலநோக்கு செயல்களால் பந்தப்பட்டுள்ளன. அவன் இன்பத்தாலும் ஞானத்தாலும் பந்தப்பட்டு போயிருக்கிறான் தத்துவ குணத்துக்காரன். இங்க ரஜோகுணத்துக்காரன் என்ன பண்றான் பாத்தீங்கன்னா, தன்னுடைய செயல் அது பௌதீக செயல், ஆன்மீக செயலுக்கு இருக்க மாட்டான், வரவே மாட்டான். அவன் இந்த பௌதீக பலநோக்கு செயல்களை பந்தப்பட்டு உள்ளான். எதிர்பார்ப்போட செய்வான். இப்போ பாத்தீங்கன்னா, கோவில்ல போயிட்டு ஒரு யாகம் நடக்குது, அவங்க கும்பாபிஷேகம் பண்ணாங்க கோவில்ல. அப்ப பாத்தீங்கன்னா, கோவிலுக்கு முன்னாடி நிறைய யாக குண்டெல்லாம் போட்டு செய்வாங்க. அங்க போய் என்ன பண்ணுவாரு, 1 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுப்பாரு, கொடுத்துட்டு ஒரு போட்டோ எடுத்துப்பாரு. வாங்குறவரு அந்த கோவிலோட பட்டாச்சாரியா இருப்பாரு, அவர்கிட்ட ஒரு 1 லட்சம் ரூபாய் கையில கொடுத்துட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு, அது போட்டோ எடுத்து அது வெளியே போனா வெளியே பார்த்தா அவ்வளவு பெரிய பேனர் நிற்கும். அது ஏன்? அதுல ஒரு தற்பெருமை. சோ அந்த குணத்தில் உள்ள இந்த குணத்தில் உள்ளவங்களும் அந்த மாதிரிதான் ஆசைப்படுவாங்க. இந்த கையில கொடுக்குறது இந்த கையில் தெரியக்கூடாது. அந்த மாதிரி உள்ளவன் தான் சுத்த சத்துவம். யாருக்கிட்டே சொல்ல மாட்டான், பணம் கொடுக்கறது யாருக்கிட்ட சொல்ல மாட்டாரு. அது எந்த இடம்னா சாத்வீகமா செயல்படுறவர். இதை வெளிப்படுத்துறவர் யாருன்னா இந்த குணத்துக்காரர், ரசோ குணத்துக்காரர். சொல்லி சொல்லி காட்டுவார், நான் இந்த ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தேன், இந்த ஆளுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தேன்,
இவளுக்கு கொடுத்தேன், நான் தான் சரி பண்ணி விட்டேன். இது அந்த அது செயலுக்கான பலனை எதிர்பார்ப்பார். அதுல பந்த போயிருப்பார். இந்த குணம் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த குணம் வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்றது கூட அஞ்ச மாட்டாங்க. இந்த குணம் ரசோகுணம் இதெல்லாம் இந்த அத்தியாயத்தில் நம்ம விரிவா படிக்க முடியாது. நீங்க 2வது லெவலுக்கு வரும்போது தான் இதை பத்தி விரிவா படிக்கலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 8வது ஸ்லோகம் மக்கள். தமஸ்த்வஜ்ஞானஜம் வித்தி மோகனம் சர்வதேஹினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபிஸ் தன்னிபத்னாதி பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மலையின் மைந்தனி, அறியாமையினால பிறந்த தமோகுணம் உடலை அனைத்து உயிர்களையும் மயக்குகிறது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், செவம்பல் மற்றும் துக்கம் ஆகியவை குணங்களால் விளைவுகளாகும். ஏன்னா இவங்க எப்பவுமே வந்து சதா நேரமே வந்து சோம்பேறித்தனமாவே இருப்பாங்க, காலம் தாழ்த்தவங்களா இருப்பாங்க. இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கணும்னு வச்சுக்கலாம், நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் இது சொல்ல வருது. ஒரு ஆபீஸ்ல பாக்குறேன்னா, பா இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்குப்பா, நாளைக்கு பாத்துக்கலாம்பா அப்படின்னு நீங்க அந்த தள்ளி போறீங்க பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உள்ளார தமோ குணம் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க ஜாக்கிரதையா செயல்படணும், காலம் தாழ்த்தவே கூடாது. இன்னைக்கு முடிவு பண்ணி முடிச்சிடணும். நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டீங்கன்னாவே மாறிடும், சேஞ்ச் ஆயிடும். அந்த குணம் நம்மளை சேஞ்ச் பண்ண வச்சிடும். அதனால மேக்சிமம் வந்து தமோ குணத்தை வராம நம்ம பாத்துக்கணும். ஏன்னா இது ஈஸியா வந்துடும் நமக்குள்ளார. ஏன்னா நமக்கு முக்குழுவத்தில் நம்ம இருக்கமே. இந்த இயற்கை, இந்த ஜட இயற்கையோட குணமே இதுதான். தத்துவ குணம், நம்ம ரசோகுணம், தமோ குணம் ஈஸியா மாறி மாறி போட்டி வந்துகிட்டே இருக்கும். இன்னும் விரிவா படிக்கலாம் இதை பத்தி. 9வது பதம் மக்கள். ஹரே கிருஷ்ணா. சத்வம் சுகே சஞ்சயதி ரஜ கர்மணி பாரத ஞானம் ஆவ்ருத்ய து தமஹ பிரமாதே சஞ்சயத்யுத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வரதின் வழித்தன்றலி, சத்துவகுணம் இன்பத்தாலும் ரசோகுணம், அதாவது ரசோகுணம் செயலில் பலங்களாலும் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஞானத்தை மறைக்கும் தமோகுணத்தில் பைத்தியக்காரத்தனமும் பந்தப்பட்டு உள்ளது. இப்ப இந்த 3 குணத்தையும் ஒரே ஸ்லோகத்திலே கொண்டு வந்துட்டார் பகவான். சத்துவகுணம் குணத்தாலும் இன்பத்தாலும், சத்துவகுணம் இன்பத்தாலும், ரசோகுணம் செயலில் பலன்களால். இவங்க வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா அந்த மயக்கத்தலைமை தான், பைத்தியத்தனமா தான் இவங்க செயல்படுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து 14ல இருந்து 18வது பதம் வரைக்கும் எந்தெந்த குணத்துல நாம இருக்கிறோம், அந்த எந்தெந்த குணத்துல எப்படி மாற்றம் ஏற்படும், அந்த குணத்துல இருந்தா நம்ம எங்க போய் சேருவோம், இறந்த பிறகு எங்க போய் சேர போறோம் அப்படின்றத சொல்ல போறார். இந்த 14வது ஸ்லோகம் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, 10வது ஸ்லோகம் என்ன சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ரஜஸ்தமசாபிபூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமசைவ தமசத்வம் ரஜஸ்ததா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வரதின் மைந்தனி, சத்துவ குணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கிறது. இதுல போட்டி வந்துருச்சு பாருங்க. சத்துவ குணத்துல இருக்கும், திடீர்னு என்ன பண்ணுவான், ரசோகுணத்துக்கு போவான், ரசோகுணத்துக்கு தமோ குணத்துக்கு போவான். நல்லவனா இருப்பான், திடீர்னு கெட்டவனா ஆகிறான், அதுக்கப்புறம் ரொம்ப கெட்டவனா போறான். அது இயற்கை, இந்த குணத்தோட செயல் அப்படியே. அதே இன்னொருத்துல பாருங்க, சில சமயங்களில் ரஜோகுணம் பேராசை குணம் பாத்தீங்கன்னா சத்துவ குணத்தையும் நல்ல குணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்குது. தமோ குணத்தையும் தோற்கடிச்சு மேலோங்கிப்பாங்க. அதே வந்து சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த தமோ குணத்துக்காரன் சத்துவ குணத்தையும் நல்ல குணத்தையும் சரி, பேராசை பிடிச்ச குணத்தையும் தோற்கடிக்கலாம். இந்த 3மே வந்து போட்டி நடந்துகிட்டே இருக்கும், எப்பவுமே போட்டி நடந்துகிட்டே இருக்கும். நான் அடிக்கடிக்கு எல்லா கிளாஸ்லயும் ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி சொல்லுவேன். இந்த கதையை எப்படி சொல்லுவேன், இப்ப எப்படி பாத்தீங்கன்னா, ஒரு வீடு ஒரு ஃபங்க்ஷன் பண்றாங்க, ஒரு கிரகபேஷம் பண்றாங்கன்னு வச்சுங்களேன். அப்ப கிரகபேஷம் பண்றாங்கன்னா போது ஒரு அந்தனர் கூப்பிட்டாப்பா, எனக்கு இந்த மாதிரி வீடு இந்த நல்ல நாளுக்கு ஒரு நாள் குறிச்சிட்டு வீடு பால் காய்ச்சி உள்ள வரணும், நல்லா வீடு பெருசா கட்டியிருக்கேன், சிட்டிக்குள்ளதான் கட்டியிருக்கேன், கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு சொன்னா உடனே அவர் அந்தனர் என்ன பண்ணுவார், சரி இந்த நாள் நல்ல நாளுக்கு ஐயா பண்ணிடலாம் ஐயான்னுவார். சரி ஓகே. அப்போ அவர் லிஸ்ட் கொடுக்குறார், இந்த மளிகை இந்த பூஜை சாமான்லாம் வாங்கி வச்சிருங்க, நான் கரெக்டா வந்து 2 மணிக்கெல்லாம் வந்துருவேன், விடிய காலையில அதான் உச்சி அந்த மிட் நைட்டு 2 மணிக்கெல்லாம் வந்துருவேன். எல்லாம் நம்ம வந்து 3 மணிக்கெல்லாம் அந்த யாக குண்டல் ரெடி பண்ணணும், ரெடி பண்ணிட்டு நம்ம பிரம்ம முகூர்த்தம் ரெடி பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவார். சரி நல்லா வாங்கி வச்சிடலாம், சொந்த பந்தம் எல்லாம் சொல்லியாச்சு, எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
அந்த நாள்ல அந்தனர் வந்துட்டார். 2 மணிலாம் வந்து உட்காந்துட்டு இருக்கார். வந்துட்டு அப்புறம் சாமான்லாம் கொண்டு வாங்க அப்படின்றாரு. எல்லாத்தையும் கல்லுகள்லாம் யோக குண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு வச்சுட்டு பாக்குறாரு. பார்த்தா ஒரு முக்கியமான பொருள் இல்ல. வாங்கி கொடுத்த லிஸ்ட்ல வந்து ஒரு பொருள், இம்பார்ட்டன்ட் பொருள் என்ன? ஏதோ ஒண்ணு நெய். ஏதோ ஒண்ணு. இது வந்து ஒரு உதாரணம் தான் சொல்றோம். நெய் இல்ல. அப்போ அந்த அந்தணர் கேட்கிறார், என்னப்பா நெய் இல்லாம எதப்பா ஊத்தி நான் யாகத்தை ஏத்த முடியும்? தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, பசு நெய் அதுல போட்டாதான் நமக்கு வந்து அந்த அந்த இது யாகத்தை ஏத்துப்பாங்க. நெய்யே இல்லாம எதை ஊத்தி தேவர்களுக்கு நான் தீங்கு விளைவிக்க கூடாது இல்லையா? அவங்கள வர வச்சுட்டு அவங்கள நாம அது உதாசனப்படுத்தக்கூடாது. அது நல்லதும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்தணர் சொல்லுவார். இப்ப என்ன பண்ணலாம்? இப்ப இந்த நேரத்துல எங்க போய் தேட முடியும்? 2:30, 3 மணிக்கு போய் எங்க போய் தேட முடியும்? எல்லா கடையும் மூடி வச்சிருப்பாங்க. எங்க போய் தேட முடியும்? அப்போ அந்த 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 இடத்து ஓனர் என்ன சொல்லுவாரு? சரி, சத்துவ குணத்துல இருந்தால் அவர் என்ன சொல்லுவாருன்னா, சரி ஐயா, ஏதோ தவறு நடந்துருச்சு. இன்னைக்கு விட்டுடுவோம். இன்னொரு நாளைக்கு ஒரு நல்ல நாள் குறிங்க. அந்த நாள்ல எல்லாரையும் வர வச்சு பண்ணிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்ல. நாம செஞ்ச கர்மா தான் இது. என்னுடைய தவறு தான் அப்படி ஏத்துக்கிட்டு அவர் ஒத்துக்கிட்டு அந்த எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டுட்டு போறாருன்னா சத்துவ குணம். இதே வந்து ரசோ குணத்துல அவர் இருந்தாருன்னா, இதே ஆங்கிள் பாருங்க. அந்தனர் கேட்கிறா, என்னப்பா நெய் வாங்காம முட்டியாப்பா, இப்ப எங்கப்பா போறது அப்படின்னா, அந்த ரசோ குணத்துல அவர் இருந்தாருன்னா, நல்ல குணத்துல இருந்து ரசோ குணத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு மனதில் எப்படி இருக்கும்? ஏண்டா அந்த அந்தனர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம அந்த கோபத்துல இவர் என்ன பண்ணுவாரு? தன்னுடைய பிள்ளையோ, இல்ல வீட்டுல வேலை செய்யறவங்ககிட்டயோ, யாருகிட்டயோ வந்து அந்த லிஸ்ட குடுத்திருப்பார். அந்த லிஸ்ட் கொடுத்து பணமும் கொடுத்திருக்கிறார். அவர் கேட்பார். யாரு வாங்கிட்டு வந்தாலும் கேட்பார். ஏண்டா நான் பணம் கொடுத்தேன். பொருள் வாங்க சொன்னேன். வாங்கி வச்சிட்டீங்க. வாங்கி எல்லாரையும் சொந்த பந்தங்கள்லாம் வர வச்சாச்சு. எனக்கு டைமும் போச்சு. கால நேரமும் போச்சு. பணமும் போச்சு. எல்லாத்தையும் நஷ்டப்படுத்துறீங்களான்னு சொல்லிட்டு கோவப்படுவார். இது ரசோ குணம். இதே தமோ குணத்துல இருந்தாருன்னு வச்சுங்களேன், அந்த ஹவுஸ் ஓனர். அப்ப என்ன பண்ணுவார் தெரியுங்களா? பக்கத்துல சொம்பு, ஏதாவது கல்லு, ஏதாவது கம்பு, ஏதாவது ஒண்ணு எடுத்து அந்த வாங்கி வந்த ஆளுகளை போய் அடிக்க ஓடுவார். நான் இவ்வளவு பணம் கொடுத்து எல்லாம் செஞ்சுட்டு பைத்தியகாரத்தனமா அவரு தன்னோட பிள்ளையாக இருக்கலாம், இல்ல வேலை செய்யற ஸ்டாஃபா கூட இருக்கலாம். அந்த மாதிரி போவார். இதுதான் இந்த குணம் மாறுது. நல்ல குணத்துல இருக்கும்போது கெட்ட குணம் போகும். கெட்ட குணத்துல இருந்து கேடு கெட்ட குணத்துக்கும் போகும். சண்டால குணத்துக்கு கூட போகும். இது இந்த முக்குணங்களோட செயல்பாடு. ஆனா அதே சுத்த சத்துவத்துல இருக்கும் என்ன பண்ணுவான்? அதே அதே அந்த வீட்டு ஓனரு சுத்த சத்துவத்துல இருந்தான்னா வந்த சாமான முதல் நாளைக்கு செக் பண்ணிடுவார். முதல் நாளே வந்து செக் பண்ணுவார். இந்த பொருள் இருக்கா இருக்கா எல்லாத்தையும் தரவா செக் பண்ணிட்டு நாளைக்கு என்ன செய்யணும்ன்றதை இன்னைக்கே தீர்மானம் பண்ணுவார். தீர்மானம் பண்ணி சொந்த பந்தங்கள்லாம் எப்படி எல்லாரும் வராங்களா, ரொம்ப சேஃபா வரணும், பிரச்சனை இல்லாம இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் கண்ணோட்டத்தில் இருப்பார். இது எதுன்னா சுத்த சத்துவம். அப்ப நம்ம எதுல இருக்கும்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. இந்த 3மே போட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த குணங்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது ஒண்ணும் இல்ல, சிம்பிள் தான் இது. இந்த 3 பேரும் 3 கயிறை பிடிச்சு தொங்கி கிடப்பாங்க. இந்த கயிறை விட்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்த குணத்தை விட்டாங்கன்னா அவ்வளவுதான். சுத்த சத்துவம் தான். அழகா சுத்த சத்துவத்துக்கு போயிடுவாங்க. பகவானுடைய அனுகிரகத்தோட போய் சேருவாங்க இல்லைங்களா? அப்ப நாம வீம்புக்காக அந்த கயிறை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோம். இந்த சத்துவ குணம், நல்ல குணம், கெட்ட குணம், கேடு கெட்ட குணம். நல்ல குணம் தான். ஆனா இந்த குணத்துக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா நாம திடீர்னு கெட்டவனாகவும் நல்லவனாகவும். ஆனா அதே சுத்த சத்துவம்னா இந்த நல்லவன்ற பட்டோட வாங்க மாட்டோம் நாம. நல்லவன்ற பட்டம் தேவையில்லை எனக்கு. நான் வந்து எதுக்கு? பகவானுக்கு தொண்டு செய்யறதுக்கு. என் குழந்தைகளை நல்லபடியா கரை சேர்க்கணும். நல்லபடியா குடும்பத்தை நடத்தணும். சமுதாயத்துல மேன்மைப்படுத்தணும். அதுதான் என்னுடைய பணி. அந்த பணி செஞ்சுட்டே நான் பகவானுக்கு பக்தி கொடுக்குறான் பாத்தீங்களா? அவன் தான் கர்மம் இல்லைங்களா? குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு பகவானுக்கும் பக்தி கொடுத்துக்கிட்டு போறான் பாருங்க. அதுதான் அதி உத்தமன். அவன் தான் கர்மயோகி. சரி, 11வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வத்வாரேஷு தேகேஸ்மின் பிரகாஷ உபஜாயதே ஞானம் யதா யதா வித்யாத் விப்ருத்தம் சத்வம் இத்யுத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உடலில் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தில் தோற்றத்தை அனுபவிக்க முடியும்.
ஏன்னா அந்த குணத்துல இருக்கவன் நல்ல குணத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவான், யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டான், யாரையும் பொல்லாங்கு பேச மாட்டான். அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த உடல்ல இருக்கிற 9 ஹோலுமே பிரகாசிக்கும். நல்லா கண்ணு பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும், பிரைட்னஸா இருக்கும் கண்ணு. இந்த காது, மூக்கு இதெல்லாம் அப்படியே அந்த ஜோலிய வரும் அப்படியே இல்லைங்களா? அந்த 7 சக்கராசும் அப்படி இருக்கும் இந்த குணத்துல இருக்கும்போது. அதே ரசோ குணத்திலையும் தமோ குணத்துல இருக்கும்போது பாருங்க 12 மாத்தாஜி. हरे कृष्णा। लोप प्रवृत्तिरारंभ कर्माणम् अशमसबृहा रजस्येतानि जायन्ते विवृद्धे परदर्शभ। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த குணத்துல இருக்கவங்க பரத குல தலைவனே, ரசோகுணம் அதிகரிக்கும் பொழுது, பேராசை குணம் அதிகரிக்கும் பொழுது, பற்றுதல், பலன், நோக்கு செயல்கள் தீவிர பயிற்சி பெற்று கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறி வளர்கிறதுன்றார். அதான் உண்மை. அந்த குணத்திலேயே செயல்பட்டுக்கிட்டே இருந்தான்னா அவனுடைய செயல் எப்படிமா இருக்கும், ரொம்ப பேராசையா இருக்கும். அதே மாதிரி அந்த பௌதிக செயலே ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும். இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சுன்னா பத்தாது, இன்னும் 2000 வரணும். 2000 வந்தாலும் பத்தாது, இன்னைக்கு 1 கோடி ரூபாய் வந்தாலும் பத்தாது அவருக்கு, இன்னும் தேவைப்பட்டுட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி லைஃப் ஸ்டைல மாத்திப்பாரு அவர். ஆனா அதே சத்துவத்துல இருக்கவன் எவ்வளவு பணம் வந்தாலும் சரி சிக்கனமா இருப்பான். ஏன்னா அதுல அவன் இன்பம் அடைகிறான். அதனாலதான் அந்த குணத்திலே மாட்டின்னு இருக்கான். சில பேர் நிறைய பணம் வரும், நிறைய பணம் வரும், சிக்கனன்ற பேர்ல மாட்டிப்பாங்க. சிக்கனன்ற பேர்ல மாட்டிப்பாங்க. பணம் வந்து எல்லார் கையிலையும் இருக்கணும், எல்லார் கையிலையும் போய் நிக்கணும் பணம். ஒருத்தர்கிட்டயே சேரும் போது பாத்தீங்கன்னா அது ரசோகுணம். அந்த குணத்துல தான் இவங்க செயல்படுவாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. தமோ குணம் 13 ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा। अभ्रकाशो प्रवृद्धिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृते गुरुनन्दन। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் தோன்றுகிறது. இந்த குணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா அது அந்த குணத்துல அப்படியே இருக்கும்போது அதிகரிக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சோகமா இருப்பாங்க, காலம் தாழ்த்துறவங்களா இருப்பாங்க. நாளைக்கு பண்ணலாம், இன்னொரு நாளைக்கு பண்ணலாம், இன்னொரு நாளைக்கு பண்ணலாம் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. இந்த காலம் தாழ்த்துறவங்க என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சர். அது அந்த குணமே தமோ குணம். இந்த செயல்பாடு என்னைக்குமே வீழ்ச்சி அடையும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப இனி படிக்க போறது 14ல இருந்து 18வது பதம் வரைக்கும் படிக்க போறது. அந்த குணத்துல இறந்தாங்கன்னா, உயிர் விட்டாங்கன்னா எங்க போய் சேர போறாங்கன்றத பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। படிங்க படிங்க. यथा सत्त्वे प्रवृद्धे तो प्रलयं यादि देहभृत् तदोत्तमवितां लोकान् अमलान् प्रतिबध्यते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்துவ குணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான லோகங்களை அடைகிறான். உயர் லோகங்கள்ல இந்த 6 லோகம் இருக்கு. 7 14 லோகத்துல நாம இருக்கிறது பூலோகத்துல இருக்கும். நமக்கு மேல 6 லோகம் இருக்கு, நம்ம கீழே 7 லோகம் இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த உயர் லோகம் தான் போவாங்க சத்துவ குணத்துல. அதுதான் பகவான் சொல்றாரு. இந்த 6வது அத்தியத்துல நம்ம படிச்சிருவோம். இந்த சத்துவ குணத்துல நாம செயல்பட்டா இந்த வாழ்நாள்ல முத்தி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அடுத்த பிறவி கண்டிப்பா முத்தி கிடைக்கும். அடுத்த பிறவி கண்டிப்பா முத்தி. இந்த மாதிரி சத்சங்கத்துல கலந்துப்பாங்க, வேதம் படிப்பாங்க, சாஸ்திரம் புரிஞ்சு செயல்படுவாங்க. அவங்க ஒரே வீக்னஸ் பாயிண்ட் என்ன, அந்த ஈகோ இருக்கும், இன்பம் அடைவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தான் என்ற அந்த கர்வம் வந்துடும். இந்த 2 செயல்பாட தான் அவங்க இந்த குணத்திலே மாட்டின்னு இருக்காங்க இல்லைங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்பாட அது வந்து சேஞ்ச் ஆயிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க இந்த வாழ்நாளே முத்தி. அதுவும் இந்த பதத்தை சொல்ல போறாரு. அப்பமா 15வது ஸ்லோகம் மாதாஜி. रजसि प्रलयं गत्वा कर्मसङ्केषु जायते तदा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. ரசோகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபடுபவர்கள் மத்தியில் பிறக்கிறான். ரசோகுணத்துல பிறக்கிறவன் கண்டிப்பா இந்த பூலோகத்துல பிறப்பான். அவனா சத்துவகுணத்துல இருந்து மேல்லோகம் போவான். எங்க போறான்? உயர் லோகங்களை போறான். பித்ருலோகத்துல போறான், மகர லோகத்துல போறான்,
பிரம்ம போறான், சொர்க்க லோகத்துல போறான். அந்த 6 லோகத்துல போய் ஏதோ ஒரு லோகத்துல போய் வாழ்ந்து திருப்பி இங்கதான் வரப்போறாரு அவரு. ஆனா இவர் எங்க போவாருன்னா நேர நரக வாழ்க்கையெல்லாம் அனுபவிச்சுட்டு திரும்பவும் எங்க டைரக்டா இங்கதான். உயர் லோகம் போக மாட்டார். சொர்க்கம் இந்த மாதிரி லோகம் எல்லாம் போக மாட்டார். பகவான் லோகத்தும் போக முடியாது. இவர் எங்க போவாரு? இவர் பாவத்தை என்னென்ன செஞ்சிருக்காரோ அந்த பாவத்தெல்லாம் கரைச்சிக்கிட்டு திரும்பவும் இங்க வந்து பிறப்பார். அந்த பாவத்துக்கு தகுந்த மாதிரி பாவம் புண்ணிய தகுந்த மாதிரி ஒரு உடல் கிடைக்கும். மனிதா கிடைக்கும், மிருகமா கிடைக்கும், மரமா கிடைக்கும், ஏதோ ஒரு உடல் கிடைக்கும் ஆனா இருக்கு. ஆனா இங்க பிறக்கிறது நிஜம். அவரு ஆனா அதே தமோ குணத்துல மரணம் அடையும் போது பாத்தீங்கன்னா மிருக இனமா தான் பிறப்பார் அவர். அவரோட பிறவி வந்து பாத்தீங்கன்னா 100% அந்த குணத்துல இறக்குறவங்க கண்டிப்பாக மிருக வாழ்க்கை தான். கன்ஃபார்ம்டு அது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16வது பதம். ஹரே கிருஷ்ணா. கர்மண சுக்ருதஸ்யாஹோ சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமச பலம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புண்ணிய செயலின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ரசோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்தாலும், தமோ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்தாலும் முடிகிறது. இப்ப சத்துவ குணத்தில் செயல்படும் போது பாத்தீங்கன்னா ஒரு தூய்மையான குணம் இருக்காது இல்லைங்களா? அவங்க செய்யற செயல் எல்லாமே தூய்மையானதா இருக்கும். மத்தவங்களை சங்கடப்படுத்தாது. மத்தவங்களை சங்கடப்படுத்தாம அது செயல் பண்ண ஆரம்பிப்பாங்க. குறைஞ்சபட்சம் அதை ஆரம்பிப்பாங்க. அதே ரசோகுணத்துல செயல்பாடு பாத்தீங்கன்னா துக்கம் தான். கச்ச கச்ச கச்சன்னு இருப்பாங்க. ரொம்ப ஒரு குழப்பமான நிலையிலே இருப்பாங்க ரசோகுணம். ஏன்னா பேராசையத்துல இருப்பாங்க. அதே தமோ குணத்துல இருக்கும்போது முட்டாள்தனமான செயல்பாடு தான். இந்த மேல உள்ள 3 படம் மாதிரிதான். இந்த கோவிலோட விசேஷங்கள் இந்த மாதிரி பண்றதெல்லாம் சத்துவம். அதே இந்த மாதிரி ஸ்லம் போர்டு இருக்குங்களா, ஒரு கச்ச கச்சன்னு ஒரு குழப்பமா இருக்கு பாருங்க. எந்த வீட்டுல எப்படி போகணும்னு தெரியாது, எந்த சந்துல போகணும்னு தெரியாது, அந்த மாதிரி நிலையில இருப்பாங்க அவங்க. அதே தமோ குணத்துக்காரன் பாருங்க, அந்த படிக்கட்டி எப்படி ஏற கூட தெரியாது, அந்த மாதிரி கட்டி இருப்பாரு. தமோ குணத்தில் உள்ள செயல்பாடு இல்லைங்களா? சரி, 17வது பதம் மாதாஜி. சத்வா சஞ்சாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவ ச பிரமாத மோஹௌ தமசோ பவதோ அஜ்ஞானம் ஏவ ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது, ரசோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகிறது, மேலும் தமோ குணத்திலிருந்தோ முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கம் விருத்தியாகுது இல்லைங்களா? அந்த உண்மையான ஞானம் சத்துவகுணத்துல ஞானம் வந்து பாத்தீங்கன்னா விருத்தி ஆகும். அந்த நிறைய படிக்கணும் ஆசைப்படுவார் அவர். நிறைய படிக்கணும் ஆசைப்படுவார். அதே ரசோகுணத்துக்காரங்க பேராசை அதுல விருத்தி அடைவாங்க. தமோ குணத்தை வர துக்கத்தாலும் சோம்பேறித்தனத்தாலும் மந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ அதுலயே மும்முரமா இருப்பாங்க. இந்த 18வது பதம் பாருங்க, என்ன மாதிரி ஏற்றம் அடைகிறாங்கன்றது பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்யே திஷ்டந்தி ராஜசாக ஜகன்ய குணவிருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகங்கள் மேல் நோக்கி செல்லுகின்றனர். அவங்க இந்த 6 லோகத்துக்கு போறதுதான் அவங்களுடைய குறிக்கோளா இருக்கும். ஏன்னா அந்த குணத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரிதான் பண்ணுவாங்க. அதே சுத்த சத்துவ வைகுண்டம் போன்னு நினைப்பாங்க. அப்ப இந்த ரசோ குணத்துக்காரங்க என்ன பண்ணுவோம், தேவர்கள் வழிபாடு, சத்துவ குணத்துல இருக்கோ தேவர்கள் வழிபாடு பண்ணுவாங்க. அந்த உயர்லோகங்கள் மட்டும்தான் அவங்க போக முடியும். போயிட்டு திரும்பவும் அந்த புண்ணியம் எல்லாம் தீர்ந்த பிறகு இங்கதான் வந்தாகும். அதே வந்து ரசோ குணத்துக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த பூ உலகில் வாழுகின்றனர். திரும்பவும் இந்த பூ உலகில் தான் வாழ்வாங்க. அதே வந்து மேலும் வந்து ரசகுணத்துக்காரங்க தமோ குணத்துக்காரங்க பார்த்தா வெறுக்கத்தனமான குணத்தில் இருப்பவர்கள் நரகலோகத்தில் தான் அவங்களுக்கு கீழ் நோக்கி தான் செல்வாங்க. இந்த கோலோகுல சாட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு கிளாஸ் எடுக்கும் நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். இந்த அத்தியாயம் முடிச்ச உடனே இந்த கிளாஸ் எடுக்கலாம். லெவல் 2 எடுக்கும்போது இதுவும் ஒரு நாளைக்கு நம்ம எடுக்கலாம். இது ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 19வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான்யம் குணேப்யஹ கர்த்தாரம் யதா துஷ்டானுபஷ்யதி குணேப்யஸ் சபரம் வேதி மத்பாவம் சோ அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா செயல்களும் இயற்கை குணங்களை தவிர வேறு கர்த்தா யாருமே இல்லை என்பதை பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்ட என்பதை அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கை அடைகிறான். பகவானுடைய இயற்கைன்னா ஆன்மீக இயற்கைன்னா வைகுந்தம் இல்லைங்களா? எல்லா செயல்களுக்குமே இயற்கை குணங்கள் தவிர வேறு கர்த்தாவே கிடையாது. ஒருத்தர் நம்ம கொலை பண்றோம்னா நாம கொலை பண்ணல, உண்மையை சொல்ல போனா வேதம் அதான் சொல்லுது, நீ கொலை பண்ணவே இல்லை. காரணம் என்னன்னா அந்த குணத்தால அவனை எப்படியாவது அடிக்கணும் திட்டணும் அப்படின்னு நினைப்பே தவிர, ஆனா செயல்படுத்துறது யாருன்னா இந்த 3 பேர் தான்.
நீங்க என்ன மாதிரி செயல்பட நினைக்கிறீங்களோ இவங்க செயல்பட வச்சிருவாங்க. அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நாம கிடையாது. இந்த உடல் சம்பந்தமான இந்த மாயதை நம்மளை செய்ய வைக்க தவிர ஆத்மா எதுவுமே செய்ய வைக்காது. இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட். நாம ஆத்மா நினைச்சா இந்த செயல் செய்யவே மாட்டோம். உடல் நினைக்கும் போது இந்த செயல் செய்வோம். ஆனா இந்த செயல் செய்ய வைக்கிறது யாருன்னா இந்த மாயா தான். அதுதான் பகவான் சொல்றாரு, எல்லா செயலும் இயற்கை குணங்களை தவிர வேறு கர்த்தா யாருமே இல்லை. அவங்கதான் இம்பார்ட்டன்ட், அவங்கதான் செய்ய வைப்பாங்க நம்மள என்பதை பரமபுருஷ பகவான் இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா இந்த முக்குணங்களையும் படைச்சவர் யாருன்னா பரமாத்மா தான். ஆனா இதுக்கு சம்பந்தமே இல்லை. அவர் அந்த மூணுத்துக்கும் கடிவாளம் போடுறது யாருன்னா அவர் தான். அந்த கடிவாளத்தை வந்து ரிலீவ் பண்ணணும்னா, அந்த அந்த பிடியிலிருந்து நாம தப்பிக்கணும்னா ஹரிபக்தி தான். பகவானுடைய ஹரிபக்தி இருக்கும்போது அவங்க 3 பேரையும் பகவான் கண்ட்ரோல் பண்ணுவார். அவருடைய பக்தியில போயிட்டோம்னா இவங்க 3 பேர் நம்ம கிட்டயே வரமாட்டாங்க. 100% வரமாட்டாங்க. நம்ம இந்த பொம்மலாட்டம் பண்றதெல்லாம் பண்ணவே முடியாது. நம்ம கிட்ட வரவே பயப்படுவாங்க. இந்த 3 துர்காவும் நம்ம கிட்ட வரவே மாட்டாங்க. துர்கா தாய் மாயா தேவின்னு சொல்லுவாங்க. துர்கா. சரி, 20வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குணான் ஏதான் அதீத்யத்ரீன் தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ மிருதம் அஷ்ணுதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மதர். உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் பொழுது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவன் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். அதுதான் குறைஞ்சப்பட்ட இந்த சத்துவ குணத்துல இருந்தாவே போதும். இருந்தாவே இந்த பிறையெல்லாம் அடுத்த பிறை போவோம். ஆனா சுத்த சத்துவத்துக்கு இந்த 3 குணம் இல்லாம இருக்கான் பாத்தீங்களா, அப்ப வந்து உயர்வு ஸ்தானத்துக்கு போனான். இந்த வாழ்நாளே அவனுக்கு முத்தி கிடைக்கும். ஆனா அது சத்துவ குணத்துல இருந்தான்னா கண்டிப்பா இந்த வாழ்நாள்ல அவனுக்கு இது வைகுந்தத்துக்கு போக முடியாது. ஆனா கண்டிப்பா அடுத்த உடல் கிடைச்சி அவன் கண்டிப்பா போவான். ஏன்னா அவன் செயல்பட்டது சத்துவ குணம். அவனுக்கு என்னன்னா அவனோட இயலாமை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த குணத்துல அவன் செயல்பட்டனால்தான் அவன் வைகுந்தம் போக முடியல. ஆனா இந்த உடல் விட்ட பிறகு அந்த குணத்துல இருந்து அவன் உடலை விட்டான்னா அடுத்த உடல் வந்து ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடத்துல பிறப்பார். பிறக்கும் போது உடல் மாற்றம் அடைஞ்சு போச்சு. ஆனா அந்த சூட்சம உடல் அழியல. வேற உடல் கிடைக்குதுன்னா கண்டிப்பா உடல் தான் அழியும். அந்த 5 தான் அழியுமே தவிர சூதல உடல் தான் அழியுமே தவிர சூட்சம உடல் அழியாது. அப்ப சூட்சம உடல் என்ன பண்ணும்? ஒரு நல்ல ஒரு குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடும்பத்துல பிறக்கும் போது பாத்தீங்கன்னா அப்போ இந்த டைம்ல நாம என்னெல்லாம் பக்தி கொடுத்தோம், பகவானுக்கு என்னெல்லாம் பாராயணம் பண்ணோம், நம்ம என்ன மாதிரி செயல்பட்டோமோ அந்த குணம் இருக்கும். அந்த குணம் இருக்கும், அந்த மனம் இருக்கும், அந்த புத்தி இருக்கும், அந்த பொய் அகங்காரம் இருக்கும். இது அப்படியே அந்த உடல்ல போயிடும். அப்ப அந்த உடல்ல போயிட்டப்ப அப்ப சொல்லுவான் பாத்தீங்கன்னா, இவன் ஏதோ போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணிக்கிறான்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளே சில நேரத்துல சொல்லுவோம். அது ஏன்னா அந்த ஜென்மத்துல பண்ணதை இந்த ஜென்மத்துல நம்ம தொடருவோம். அப்போ குழந்தை பருவத்திலிருந்தே நாம என்ன பண்ணுவோம்? இந்த கோலத்துல இருப்போம். அப்போ முழு நேரமும் பகவானுக்கு பக்தி கொடுத்து அந்த பிறவில 100% நாம வந்து முக்தி கிடைக்கும். அப்படியும் சில பேர் தவறுவாங்க. ஒரு இந்த ஜென்மத்துல பண்ணிட்டு முந்த ஜென்மத்துல தவறு பண்ணியிருப்பார். அது முந்தின ஜென்மத்துல ஏதோ சாபம் வாங்கியிருப்பார். அடுத்த பிறவி பிராமண குலத்துல பிறந்தாலும் பிராமணன் நடக்க மாட்டான். பிராமண குலத்துல பிறந்தாலும் அந்த பிராமண குவாலிட்டி அவனுக்கு கொஞ்சம் கூட இருக்காது. ஏன்னா அவன் பண்ண சாபம், அவனுக்கு கிடைச்ச சாபம், அவன் கிடைச்ச கர்மா இருந்தாலும் அவன் ஏதோ நல்லது பண்ணிருக்காதான் ஒரு பிராமண குலத்துல பிறக்கிறான். ஆனாலும் இந்த வாழ்நாள்ல அவன் புடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், மாற்றம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதோட அவன் தான் சுத்த சத்துவம் தான். அஜிம்லான் மாதிரிதான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 21வது பதம் பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கை ஸ்திரீன் குணான் ஏதான் அதீதோ பவதி பிரபோ கிம் ஆச்சார கதம் சைதாம் தேன் குணான் அதிவர்ததே. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே இந்த 3 குணங்களை கடந்தவன் அறிவதற்கு அறிகுறி யாவை? 3 கேள்வி கேட்கிறார். இவை நடத்தை யாவை? இயற்கை குணங்களின் அவன் உயர்வு பிரதி எவ்வாறு?
3 கேள்விக்காரன் அர்ஜுனன். ரொம்ப பாருங்க 20 பதம் வந்து பகவான் ரொம்ப அழகா விட கொடுத்திருக்கிறார், விளக்கம் கொடுத்துன்னு வர்றார். இப்ப அர்ஜுனன் வந்து ரொம்ப கேட்க வேண்டிய இடத்துல நறுக்குன்னு கேட்கலாம் பகவான் கிட்ட. சரி, அவர் என்ன சொல்ல வர்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. 22, 23, 24, 25 மாத்தாஜி, இந்த 4 பதம். हरे कृष्णा हरे कृष्णा। श्री भगवान् उवाच प्रकाशं प्रवृद्धिं च मोहम् एव च पाण्डव न त्वेष्टि संवृद्राणि न निवृत्तानि काङ्क्षति उदासीनवदासीनो गुणैर्यो न विसाल्यते गुणा वर्धन्त इत्येवं यो वदिष्ठति नेकते समदुःखसुखस्वस्थ समलोष्टान्मकाञ्चनः दुल्यप्रिया प्रियो धीर दुल्यनिन्दात्मसंस्तुति मानापमानयोस्तुल्यो मित्रारिभक्षयोः सर्वारम्भपरित्यागी गुणातीत स उच्यते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இல்ல என்ன சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகா இந்த 4 பதத்துல கொடுக்குறாரு பாருங்க விளக்கம். புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார் அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு. அந்த 3 விதமான கேள்வி கேட்டான் இல்லையா, அதுக்கு பதில் கொடுக்குறாரு. பாண்டுவின் மைந்தனி, பிரகாசம் சத்துவகுணம், பற்றுதல் ரசோகுணம், மயக்கம் தமோகுணம் ஆகிய தோற்றுவிக்கும் போது அவை வெறுக்கிறார். அந்த குணத்துல இருக்கிறவரு, அந்த குணம் வரும்போது அவரு அது வெறுக்கிறார். அவை மறைந்திருக்கும் போது, அந்த குணம் நம்மகிட்ட இல்ல அப்படின்னு மறைந்திருக்கும் போது அவற்றுக்காக ஏக்கம் அடைகிறார். கேட்ட கேள்விக்கு 3 கேள்விக்கு அழகா விளக்கம் கொடுக்குறாரு. அது இருக்கும்போது நம்ம அதை வெறுக்கிறோம். ஐயோ இந்த குணம் வேணாப்பா அப்படின்னு வெறுக்கிறோம். ஆனா அந்த குணம் இல்லாம செயல்படும் போது கொஞ்சம் பணம் வந்தா இல்லையா, கொஞ்சம் ஜாலியா இருக்கலாமே, கொஞ்சம் சோம்பலா இருக்கே, அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். அது யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா, அனனைய பக்தி கொடுக்கலாம் பாருங்க, ஒரு பிராமண கோலத்துல இருக்கான் பாருங்க, அவனுக்கு வரும். ஒரு உதாரணம் சொல்ல போனா, ஒரு கடையில ஒரு கோவில்ல வந்து ஒரு அர்ச்சகர் இருக்கார். அவர் வந்து பகவானுக்கு ஆராத்தி எடுத்துட்டு தட்டை கொண்டு வரார். கொண்டு வந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுக்குறார். பிரசாதம் கொடுக்கும்போது என்ன பண்றாங்க, ஒரு செல்வந்தர் வந்து கொடுக்குறார். அவர் கையில இருந்தது ஒரு 100 ரூபாவோ, இல்ல ஒரு 200 ரூபாயோ, இல்ல ஒரு 500 ரூபாயோ, இல்ல ஒரு 1000 ரூபாயோ, ஏதோ ஒரு அமௌண்ட் கையில ஒரு செல்வந்தர் ஆச்சு அவரு போடுறார். அப்ப அவர் என்ன பண்ணுவார் பாத்தீங்கன்னா, அவரு முகம் அப்படியே பிரைட் ஆகும். யாருக்கு? அந்த அர்ச்சகருக்கு. உடனே உள்ள போய் என்ன பண்ணுவாரு, பகவான் கழுத்துல விரும்புக்குன்னு கழுத்துல உள்ள மாலையை புடிங்கின்னு வருவார். அங்கிருந்து அவர் கழுத்துல போட்ட மாலையை புடிங்கின்னு வந்து அவர் கழுத்துல போட்டு விடுவார். இது என்ன குணம்? பணத்தை கொடுத்த உடனே அந்த குணம் மாறுது. ஆனா அவர் செய்யற செயல் என்ன? ஒரு அர்ச்சகரா இருக்கிறார், கோவில்ல பகவானுக்கு பணிவிட பண்ணிட்டு இருக்கவரு, அந்த மனம் மாறுது. அப்போ என்ன அர்த்தம்? இது பௌதிகத்தன்மை. இது ஒரு வகையில கெட்டதும் சொல்லலாம். ஆனா ஒரு ஆள் வந்து, ஒரு செல்வந்தர் வந்து பணம் கொடுக்கிறாருன்னா அவருக்குள்ள மரியாதை கொடுக்கணும்ன்றது கோவிலோட நிலை. அதுவும் தப்பு கிடையாதுதான். ஆனா அந்த குணம் மாறுது பாத்தீங்களா, அந்த அந்தணருக்கு மாறுது பாருங்க. அவரு அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வர மாட்டாரு. ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், அதே செயல்பட வைக்கும் அந்த குணம். இன்னொருத்தர் யாரோ தட்டுல இன்னொரு 1000 ரூபாய் போட்டா நல்லா இருக்குமே, இன்னொரு 100 ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்குமே, இன்னைக்கு வசூல் வேட்டை நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாரு. இதுதான் பகவான் இங்க சொல்றாரு. அதையும் அவன் பொறுத்துக்கிட்டு, அந்த குணத்தை அவன் பொறுத்துக்கிட்டு, இயற்கை குணங்களது விளைவுகளுக்கு மத்தியில் சமமாக சஞ்சலமின்றி நடுநிலை அப்பாற்பட்டவன் இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும், இந்த குணம் வந்துடுச்சு, நாம இதுல இருந்து மீண்டு வந்துடணும். ஒருத்தர் கொடுத்தாரு 1000 ரூபாய் கொடுத்தாரு, அடுத்தவர் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்க கூடாது, இது தப்பு அப்படின்னு நினைச்சு அவன் வந்து அதுல இருந்து விலகிட்டான்னா அவன் தப்பிச்சான். ஏன்னா அந்த குணத்தை தெரிஞ்சுக்கிட்டான். இருப்பினும் குணங்களுக்கு செயல்படும் என்பதை அறிபவனும், தன்னிலை பெற்ற இன்பத்தை துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமானவை பிரியமற்றவை சமநிலை உடையவனும், திடமான இகழ்ச்சி புகழ்ச்சி மானம் அவமானம் ஆகிய சமமாக நிலை பெற்றவனும், நண்பனும் எதிரியும் சமமாக நடத்துபவனும், எல்லா பணநோக்கு செயல்களையும் தொடர்ந்தவனும், மனித இயற்கை குணங்களை கடந்தவனாக கருதப்படுகிறது என்றார். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கீதை நம்ம அதுதான் கொடுக்கணும்.
நாம குறைஞ்சபட்ச சத்துவ குணத்துல இருந்தாலும் அந்த ரஜோ குணத்தையும் தமோ குணத்தையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் கர்மயோகி. அவன் தான் கர்ம யோகியா வர முடியும். அவங்ககிட்ட நீங்க மண்ணை கொடுத்து பாருங்க, பொண்ணை கொடுத்து பாருங்க, வைரத்தை கொடுத்து பாருங்க, அத்தி ஓரம் வச்சிருவான். எனக்கு தேவையே இல்லை, எனக்கு எதுக்கு அது வேண்டாம், நான் பகவானுக்கு பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன், 8 மணி நேரம் உழைக்கிறேன், அதுக்குள்ள ஊதியம் கிடைக்குது, அது என் குடும்பத்தை கொடுத்து குடும்பத்தை நல்வழியில கொண்டு போவேன், எனக்கு அது போதும், இதெல்லாம் தேவையில்லை எனக்கு அது அப்படின்னுப்பான். பேராசைப்பட மாட்டான். அது மேல மோகம் வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த குணம் வந்துடும். அப்போ ஒரு மாட்டிக்கிற சிக்கல்ல அவன் கேட்ட கேள்வி என்ன கேட்ட, அர்ஜுனன் கேட்ட கேள்வி, அதாவது எம்பெருமானே இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவையும் கேட்டான். இதுதான் அந்த அறிகுறி. அவனது நடத்தை யாவின்னு கேட்கிறான். இயற்கை குணங்கள் இருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறுன்னு கேட்கிறான். அர்ஜுன் அழகா 3 கேள்வி கேட்டான். அதுக்கு இந்த 4 பதத்திலேயே பகவான் ரொம்ப அழகா விரிவா கொடுத்துட்டாரு இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 26வது பதம். ஹரே கிருஷ்ணா. மாம் சயோக்ய சாரேண பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுவன் ஜட இயற்கை குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து அடைகிறான். பாத்தீங்களா, அந்த சத்துவ குணத்துல இருக்கிறவன் முக்குணங்கள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா சத்துவத்துல இருந்தா நல்லதுன்னு நினைப்பான். ரசோல போகக்கூடாது, தமோல போகக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனாலும் இன்னொரு ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அது சுத்த சத்துவத்துக்கு போறதா முயற்சி பண்ணும். அப்ப சுத்த சத்துவத்தை அவன் முயற்சி பண்ணி அதுல பூர்ணமா அவன் முழுமையா அதுல லாயித்து போக ஆரம்பிச்சிட்டான்னா இந்த வாழ்நாள்லயே அவன் முக்தி கிடைக்கும், பிரம்ம நிலை அடைஞ்சிருவான். அதுதான் பகவான் சொல்றாரு, எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுவான். அப்ப யார் பண்ணுவா, அனநிய பக்தி உள்ளவன் தான். உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் ஓடினாலும் படுத்தாலும் என்ன பண்ணாலுமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரிஹரி பகவான் நாம சொல்லிட்டே இருப்பான் இல்லைங்களா. 27வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்யாவ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகசேகாந்திகஸ்ய ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானது இரு இன்பத்தின் தர்மம் என அருவ பிரம்மை வழி ஆதாரம் நானே என்றார் பகவான். ஏன்னா 8வது அத்தியாயத்துல பரத்தை அடைதலை பத்தி ரொம்ப அழகா சொன்னார். 7வது அத்தியாயத்திலையும் அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் 7வது அத்தியாயத்துல ரொம்ப விரிவா சொன்னார். என்னது, அருவ பிரம்ம வழிபாடு பண்றவங்க கொஞ்சம் சிரமமானது, அது அந்த பக்தியோட தூரம் கொஞ்சம் கடினமானதுன்ற. பக்தி தொண்டு எளிமையானது, ரொம்ப எளிமையான தொண்டு எதுன்னு பார்த்தா பக்தி தொண்டு தான். ஆனா அந்த அருவத்தன்மைக்கும் ஆதாரம் நானே என்ற. உன்னுடைய தர்மம் என்ன, அது தர்மத்தின் அருவ பிரம்மனும் அதுவும் நான் தான் ஆராதன்ற. நம்முடைய தர்மம் என்ன, அந்த தர்மத்தை நாம் எப்படி கடைபிடிக்க முடியும், வேத சாஸ்திரங்கள் மூலியமா தர்மம் என்னன்னு உணர்ந்து நம்ம செயல்படுறோம், அதுவும் அவர் தான். நம்ம பக்தி யோகத்துல 10வது அத்தியாயத்தில் ரொம்ப விரிவா பகவான் நமக்கு அந்த விளக்கம் கொடுக்குறாரு இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இந்த இப்ப நம்ம இதோட கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல குழந்தைகள்லாம் இருக்கும், சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கும், பேர பிள்ளைகள் இருப்பாங்க, பேத்திகள் இருப்பாங்க, மகன்கள் இருப்பாங்க, மகள்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி பிள்ளைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த பகவத்கீதைய கிளாஸ் இருக்கு, அதாவது சில்ட்ரன்ஸ், அதாவது நம்ம சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கிட்ஸ் கிளாஸ் இருக்கு. அதுல கீதையை அந்த குழந்தைகளுக்கு கத்துக் கொடுப்பாங்க. எப்படி அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி, அந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரி ஞானம் இருக்கோ அந்த ஞானத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க கிளாஸ் எடுப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகள் இருந்தா கண்டிப்பா படிக்க வைங்க. இது எதுவும் காசு கீசு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஜென்மாஷ்டமி இந்த மாதிரி விசேஷமான நாள்ல, பகவானுக்கு உகந்த நாள்ல அந்த குழந்தைகளுக்கு ஸ்லோகம் கத்துக் கொடுப்பாங்க, பாராயணம் சொல்லி கொடுப்பாங்க. அந்த அந்த குழந்தைகளுக்கு எப்படிலாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றது ரொம்ப அழகா தேர்ச்சி பெற்ற டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப அழகா சொல்லிக் கொடுப்பாங்க. முயற்சி பண்ணி அந்த குழந்தைகளை சேர்த்து விடுங்க, ரொம்ப நல்லது. அடுத்த தலைமுறையை நாம தான் சரி பண்ணணும். நாமளே பௌதிகத்துல கொண்டு போய் விடக்கூடாது குழந்தைகளை, அதுவே பெரிய பாகம் தான் இல்லைங்களா. அடுத்த தலைமுறைக்கு நாம வழி கொடுக்கணும். அதனால ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் வைக்கிறாங்க, ஸ்லோகம் படிக்க வைப்பாங்க, அது மாதிரி டிராயிங் பண்ண வைப்பாங்க, நிறைய கொடுக்குறாங்க, கதைகள் நிறைய குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைகளை சேர்த்து விடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்ச கல்பதராய கிருப சிந்தேவ சபர்ணானம் பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர பக்த வர்ணிதே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி. ஓம் கிருஷ்ணா.
ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.